வணக்கம், நான் கலை. வெல்கம் டு ஹர்ஷாவும் அம்மாவும். இன்றைக்கி நேந்திரம் வாழைப்பழத்தை யூஸ் பண்ணி ஒரு டெசர்ட் ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இது நேந்திரம் பனானா ஜாமூன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு முதல்ல ஜீரா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 டம்ளர் தண்ணி சூடான பிறகு 150 கிராம் சுகர் இந்த தண்ணியில் போட்டு மெல்ட் பண்ணி ஒரு சிரப் பண்ண போகிறோம். ஸ்டீல் பாத்திரத்தில் பண்ணுறதுனால டக்குன்னு அடிப்பிடிச்சிரும். அதனால் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கொதிக்க விடணும். சுகர் மெல்ட் ஆன பிறகு 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1 சிட்டிகை உப்பு போட்டு சுகர் சிரப் நல்லா கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து நான் இங்கே நேந்திரம் வாழைப்பழம் வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக யூஸ் பண்ணுங்கள். எந்த அளவு பழத்தினுடைய தோல் கருப்பாக இருக்கோ அந்த பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. கெட்டு போகாமல் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கா பழமாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதுதான் இந்த டெசர்ட்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பழத்தினுடைய தோலை எடுத்துட்டு இந்த பழத்தை 1 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பழத்தை நெய்யில் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ண போகிறோம். இதை நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். நீங்கள் ஃப்ளேமை ஹையில் வைக்காமல் எந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக அந்த பழம் குக் ஆகணும். எல்லா பழத்துண்டுகளையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஈவனாக ஒரே கலர் வர வரைக்கும் வேக விடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் குக் ஆன பிறகு இந்த கலர் வரும். ஃப்ரை பண்ண அந்த நேந்திரம் பழத்தை சூடான இந்த சுகர் சிரப்பில் போடுங்க. ஒரு 3 மணி நேரம் இந்த சுகர் சிரப்பில் அப்படியே ஊற விடுங்க. மூணு மணி நேரம் கழித்து இந்த பழம் சுகர் சிரப்பில் நல்லா ஊறி சூடு ஆறி இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த டெசர்ட் பண்ண யூஸ் பண்ணுற பழம் ரொம்ப நல்லா பழுத்த பழமாக இருந்தால் தான் 3 மணி நேரம் சுகர் சிரப்பில் நல்லா ஊறி இருக்கும். கொஞ்சம் காயாக இருந்தால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.